எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராகவா லாரன்ஸ் பேசுகிறேன். முந்தா நேற்று விஜயகாந்த் சாருடைய சமாதிக்கு நானும் எங்கள் அம்மாவும் போயிருந்தோம். அங்கே போயிட்டு அப்படியே விஜயகாந்த் சார் என்ன வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு போனோம். அங்கே விஜயகாந்த் சார் ஒய்ஃபு, அப்புறம் சுதீப் சார், அப்புறம் அவங்களுடைய 2 பசங்க, அப்புறம் விஜயகாந்த் சார் ஒய்ஃபுடைய சிஸ்டர் இருந்தாங்கன்னு அவங்க இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க. எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது விஜயகாந்த் சாருடைய ஒய்ஃபுடைய சிஸ்டர் எனக்கு சொன்னாங்க, சண்முக பாண்டியர் பார்த்து, தம்பி ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்கார் மாஸ்டர், நீங்கள் தான் எல்லோரும் பார்த்துக்கணும், நீங்கள் தான் ஒன்றா எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா விஜயகாந்த் சார் வந்து எத்தனையோ பேர் கேள்வி பண்ணியிருக்காரு, அவர் வந்து எத்தனையோ ஹீரோக்கள் கேள்வி பண்ணியிருக்காரு, எத்தனையோ தர்ம காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த அம்மா வந்து நீங்கள் தான் இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லும்போது அந்த வார்த்தை மட்டும் எனக்கு ஏதோ ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு 2 நாள் அப்படியே யோசனை பண்ணியிருந்தேன், அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்.